ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு ஜேஜே ப்ரோ சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க 3 மீனை எடுத்து நல்லா கழுவி வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு அதில் நம்ம பார்த்திங்கன்னா 3 கீரல் போட்டு வச்சுக்கலாம் கைஸ். இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இதே மாதிரி எல்லா மீன்லையும் போட்டு வச்சுக்கலாம் கைஸ். பார்த்திங்கனாலே தெரியும், எல்லா மீன்லையும் போட்டு வச்சுக்கிட்டேன். அடுத்தது நம்ம மசாலாவை மிக்ஸ் பண்ண போகிறோம். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம் கைஸ். அடுத்தது கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு ஒரு முட்டையை எடுத்து நல்லா உடச்சி ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சோண்டு கறி மசாலா போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அடுத்தது லெமன் எடுத்து நல்லா ஃபுல் சக்கை மட்டும் வெளியே வர மாதிரி நல்லா புழிஞ்சு விட்டுக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு தயிரும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அடுத்தது 65 மசாலா நிறையவே போட்டுக்கலாம். ஏன்னா அது ஃப்ளேவருக்காக நல்லாயிருக்கும். நிறைய போட்டிங்கன்னா தான் அது டேஸ்ட்டே தரும். அதுதான் டேஸ்ட்டு தருது. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு பார்த்திங்கன்னா தெரியும், எனக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு கலர் வேணும்னா கலர் போட்டுக்கங்க கைஸ். எனக்கு கலர் வேணும்னு போட்டுக்கிறேன். பார்த்திங்கன்னா தெரியும், கலர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா மீனை இதில் போட்டு நல்லா குளிப்பாட்டி ஊற வைக்க போகிறோம். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த கீரல் போட்ட இடத்துல நல்லா உள்ளே போட்டு நல்லா குளிப்பாட்டி விட்டு இதே மாதிரி எல்லா மீனையும் போட்டு வச்சாச்சு கைஸ். பார்த்திங்கன்னா தெரியும், எல்லா மீனையும் போட்டு ஃப்ரீசரில் 10 மினிட்ஸ் வச்சுக்கணும் கைஸ். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா ஃப்ரீசர்லேருந்து அந்த மீனை எடுத்துகிட்டு எண்ணெயை காய வச்சுக்கணும் கைஸ். பார்த்திங்கனாலே தெரியும், எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. பார்த்திங்கன்னா மீனை நல்லா மசாலா இது பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு மசாலா போட்டு பார்த்தேன் கைஸ். ஏன்னா எண்ணெய் காஞ்சிருக்கா இல்லைன்னா எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ மீனை போட ஆரம்பிச்சிடலாம். பார்த்திங்கன்னா மீன் போட்டேன், நல்லா பொரியுது கைஸ், செம்ம சவுண்டு. அதை செகண்ட் மீனும் போட்டுட்டு அடுத்த லாஸ்ட்டு மீனும் போட போகிறேன். பார்த்திங்கன்னா தெரியும், எல்லா மீனும் போட்டேன் கைஸ். ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு இந்த மாதிரி ஆயிடுச்சு, டீப் ஃப்ரை மாதிரி ஆகிடுச்சு கைஸ். அதை எடுத்து நல்லா பிளேட்டில் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் ஒரு மீனாக. பார்த்திங்கன்னா தெரியும், செம்மையாக வந்துருந்துச்சு. அந்த கலர் பார்க்கும்போது சாப்பிட்ணும் போலே இருந்துச்சு. பார்த்திங்கன்னா இன்னொரு மீனையும் எடுத்து வச்சிட்டேன் கைஸ். அடுத்து அதில் வெங்காயம்லாம் போட்டு நல்லா இது பண்ணிக்கிட்டு டிசைனிங்லாம் பண்ணிட்டு எங்கள் அம்மாட்ட கொடுத்தேன் கைஸ். சாப்பிட்டு எப்படி இருக்கு? எங்கள் அம்மா சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க கைஸ். இப்போ நானும் இந்த ஃபிஷ் ஃப்ரையை டேஸ்ட் பண்ண போகிறேன். பார்த்திங்கன்னா நான் பிச்சிட்டேன், சூப்பர் சாஃப்டாக வந்துச்சு. சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட்டு கைஸ். இந்த மாதிரி அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை தெரியும். பை கைஸ்.